அதை போட்டு நாஸ்தி போதும் விட அதிகமாக போடாத. அதுக்கு தானே வச்சுருக்காங்க. என்ன காயில் வாங்குறாரு அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா உடனே தான் கேட்பாங்க. ரேஷன் சாதம்ல 5 ரூபாய்க்கு பொரி வாங்கிட்டு வந்தால் போதும். கொடுப்பான 5 ரூபாய்க்கு நீ வாங்கிட்டு வந்து போடு. ஏன் 5 ரூபாய்க்குலாம் எந்த காலத்து பேச்சு நிற்கிறேன். நேரம் இப்போ வாங்கிட்டு வரேண்ணா. நான் இதுக்கு போகிறப்ப வாங்கிட்டு போனேன். பாக்கெட்டு அந்த பாக்கெட்டை அப்படியே போட்டு வச்சுருக்கேன் 5 ரூபாய்க்கு. 3 ஹைட் இருக்கு. ஏதாவது ஒரு பெருசு ஒன்று வரும் பார்த்து கொண்டு பார்க்கணும், வந்து தொலைய மாட்டேங்குது. இதே மாதிரி தான் எங்கள் ஊரில் கொள்ளைக்காட்டுக்குள்ளே கிணறு இருக்கும். போய் குதிச்சு இதே நம்ம ஊராக இருந்தால் இது மாதிரி இருக்கா உடம்புல பண்ணி விட்டு கூட ஸ்விம்மிங் பூலில் இருக்கிற தண்ணி மாதிரியே இருக்கும். ப்ரூவாக வெயில் நேரத்தில் பார்த்தோம்னா அப்படியே சரக்கு வாங்கிட்டு போகுது, ஸ்டைலாக 2 பக்கம் போகிறது, குதிக்கிறது, திரும்பி மேலே வந்து டம்மு போடுறது, 2 பக்கம் குதிக்கிறது. கண்ணுக்கு நிலம் பார்த்து